உத்தரப்பிரதேச மாநிலத்துல மகாராணி லட்சுமிபாய் ஆக்கத்துல திடீர்னு ஒரு தீ விபத்து ஏற்படுது. அந்த தீ விபத்துல கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட குழந்தைங்க இறந்துடுறாங்க. 15க்கும் மேற்பட்ட குழந்தைய அங்க இருக்கிற செவிலியரான மேகாங்கிறவங்க தான் உயிரை பணைய வச்சு காப்பாத்துறாங்க. நவம்பர் 17, 2024 உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற மகாராணி லட்சுமிபாய் ஆஸ்பத்திரியில இரவு 12 மணி அளவுல மேகாங்கிற செவிலியர் அங்க இருக்க குழந்தைங்க வார்டுல டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற ஒரு குழந்தைக்கு ஊசி போறதுக்காக பக்கத்து அறையில போய் சிரஞ்சு எடுக்கிறதுக்காக போறாங்க. போய் சிரஞ்சு எடுத்துக்கிறதுக்கு திடீர்னு அங்க இருக்க குழந்தைங்க கத்த ஆரம்பிக்குது. இந்த குழந்தைய கத்துற சத்தத்தை கேட்ட உடனே மேகா வேகமா ஓடி வந்து அங்க பாக்கப்ப அங்க இருக்கிற ஒரு ஆக்சிஜன் மிஷின் ஒண்ணு பத்தி எரிஞ்சுக்கிருக்கு. இதை பார்த்த உடனே மேகா அதிர்ச்சி அடைறாங்க. உடனே வேகமா ஓடி போய் தீயணைப்பு கருவி எடுத்துட்டு வந்து அதை அணைக்க பாக்குறாங்க. ஆனா அதுக்குள்ளேயும் அந்த தீ வேகமா பரவ ஆரம்பிக்குது. உடனே அந்த ஆக்குல திடீர்னு மொத்த பவர் சப்ளையும் ஆஃப் ஆகுது. அது இடம் ஃபுல்லாவே புகை மண்டலமா மாற ஆரம்பிக்குது. இதை பார்த்த உடனே அங்க இருக்க மக்கள் அதிர்ச்சியில கண்ணாமினான்னு அங்கும் இங்கும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த அறைகள் முழுக்க குழந்தைகளோட அழுக சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இதை கேட்ட உடனே மேகா கொஞ்சம் கூட தாமதிக்காம தான் உயிரை பணையமிச்சு வேகமா போயிட்டு அங்கே கரும் புகையிலையும் அங்க இருக்கிற ஒவ்வொரு குழந்தையா கஷ்டப்பட்டு காப்பாத்தி வெளில கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க எதிர்பார்க்காத நேரத்துல அவங்களோட சுபிதார்ல தீப்பத்திக்குது. ஆனா இதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம வேகமா தன் கையில வச்சுட்ட குழந்தைய வெளியில கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த தீயை உடனே அணைக்கிறாங்க. ஆனா அந்த தீயினால அவங்க கால் முழுக்க கடுமையான காயம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட காலை ஊன முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான தீக்காயம் ஏற்படுது. இருந்தாலும் தான் உயிரை பணி வச்சு அந்த வலியையும் பொறுத்துக்கிட்டு எப்படியாவது அங்க இருக்க குழந்தைகளை காப்பாற்றணும்னு கிட்டத்தட்ட 15 குழந்தைய காப்பாத்திடுறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா 10க்கும் மேற்பட்ட குழந்தைங்க இறந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட வீர செயலை பார்த்து அங்க இருக்கவங்க எல்லாரும் பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க ரொம்பவும் சோகமா அங்க இருக்க செய்தி தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்ததுல அவங்க சொன்ன ஒரே விஷயம், ஒருவேளை அங்க நல்ல வெளிச்சம் இருந்திருந்தா இன்னமும் நிறைய குழந்தைங்க தான் உயிரை பணைய வச்சு காப்பாத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிக்கிறாங்க.